தினம் ஒரு செடியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நொச்சி செடி தான். நொச்சி செடியை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு முக்கியமான மூலிகை செடி. நொச்சிலே 2 வகையான நொச்சி இருக்குது. நார்மலாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நார்மலாக எல்லார் வீட்லேயும் இந்த நொச்சி இருக்கும். வேலி சைடில் வீட்டோட சைட்லலாம் நிறைய பேர் வளர்த்துட்டு வருவீங்க. இன்னொரு நொச்சியை கருநொச்சின்னு சொல்லுவாங்க. வைலட் கலரும் க்ரீன் கலரும் கலந்துருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் மூலிகை செடி தான். நொச்சி எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னா, தலை குளிக்கிறப்போ தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வெந்நீரில் கொதிக்க வச்சு குளிக்கலாம். இப்படிலாம் குடிக்கிறப்போ சளி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது.